கலிப்பா உரை நடைமுறையில் ஒன்றான பாட்டால் எழுந்த கிளவி எனும் முறையிலே எழுதப்பட்டுள்ளது என்கிறது தொல்காப்பிய இலக்கியம். பாட்டால் எழுந்த கிளவி முறையிலே பல இலக்கியங்கள் உருவாகியுள்ளன. இடைக்கால இலக்கியமான சித்தர் பாடல்கள் அசை இலக்கணத்தை உருவாக்கியுள்ளன. அவ்வசை இலக்கண முறைகளை கூறு. நேரசை, நிறையசை. ஈரசை விசீரில் ஒரு விருத்தப்பா கூறு. ஆன அஞ்செழுத்துள்ளே அகாரமும் மகாரமும். அகாரமும் என்னும் சீர் எவ்வாறு ஈரசைவு சீராகின்றது? அகாரமும் எனும் அசையொலியில் குரில் நடிலொலி அசைவதால் ஈரசைவு சீரென்கிறோம். சைவத்தின் பெருமையை உணர்த்தியவர்கள் நாயன்மார்கள். எவ்வாறு? தேவாரம் அதிகம் பாடி. பக்தி இலக்கியங்கள் சிவனது பெருமையை கூறுகின்றது. சிவனை உருவாய் தரிசித்து பாடிய தேவாரங்களில் ஒன்று. அரசே கேளுங்கள். புருவமும் கோவை செவ்வாயில் கோமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பாய்வரும் இனித்த முடையெடுத்த பொற்பாதமும் காண பெற்றார். மனித பிறவியும் வேண்டுவதேயும் மாநிலத்தே. திருச்சிற்றம்பலம். இது கலிப்பா திருவிருத்த முறையில் எழுதப்பட்டு பன்னிரு திருமுறையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இறைவனை வேண்டுதல், இறைவனை வர்ணித்தல் எனவும் எழுதப்பட்டுள்ளது. வேண்டுதல் நிலை இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. வர்ணித்தல் நிலை பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெண்ணீரும். சிவனை அறிவாய் எண்ணி வியந்தை காந்தார பண்ணி பாடி இரண்டாம் திருமுறையில் எடுக்கப்பட்ட தேவாரப்பதிகம். வேயுறு தோழி பங்கன் விட உண்ட கண்டன் மிக நல்ல வேணி தடவி மாசர திங்கள் கங்கை முடி மேல் அணிந்து உறவே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். சிவனை கரு ஓவியமாக மணக்கண்ணில் வரைந்து பாடியுள்ளார். பண்வழி பாட்டு செல்ல பாட்டின் வழி தாளம் செல்ல தாளம் வழியே கால் நகரும். பொது நிலையில் பொழுதுபோக்கால கூத்தினையாடி மகிழ்ந்தனர். தட்டக்கின தா தட்டக்கின தை தாம் தை தா தத்தா தை தட்டக்கின தா தட்டக்கின தை தாம் தை தா தத்தா தை தத்தா தித்தை தை தை தாம். தமிழுயிரும் மெய்யும் அம்மா இசைக்காமல் கூறிலும் எழிலும் அம்மா. பாட்டின் பொருள் ரசங்கள். ரசங்களின் அசைவு அடவு. அடவு நிலை நாட்டியம். நவரசங்கள் நாட்டியமானது. சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரனோ. வட்ட கரியவழி கண்ணம்மா வானக்கருவை கொடோ. பட்டுக்கரு நீலப்புடவி பதித்த நல்வைரங்கள் நட்ட நடுநிசையில் தெரியும் நட்சத்திரங்களடி. சுட்டும் வெளிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ. வட்ட கரிய விழி கண்ணம்மா வாத கருவை கொல்லோ.
பட்டுக்கரநீல புடவை பறித்தன வைரம் நட்டாடனிசிய தெரியும் நட்சத்திரங்களடி ஸ்வரம்பலி ராகம் செல்ல காலவழி தாளம் செல்ல மொழிவழி ஸ்ருதி சென்றது. சப்த இசை தமிழ் சப்தஸ்வரமானது. இடது பதம் யோக நிலைதான் முத்திரையானது. கால அசைவுதான் தாளமானது. ஸ்வர அசைவுதான் நாட்டியமானது. நிறுத்தமும் நிருத்தியமும் நடனமானது. தலாம் குத்தக்கத்தி குத்தக்கத்தி தின்னக்கும் தா தி த க ந க ஜம் தி த க ந க ஜம் த க ந க ஜம் த க ஜம் ஜம் da da li ta da ja no ta ta ki ta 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 ka ta ri ki ta ka ti ta ka na ka jam ti ta ka na ka jam ta ka na ka jam ta ka jam jam ta ta ri ta ta ja no ta தத்தி
இலக்கியமான வெண்பாவிலும் பழந்தமிழ் இலக்கியமான வெண்பாவிலும் நவீன இலக்கியமான கவிதையிலும் உரை நடைமுறை உள்ளதா? ஆம். முதலில் பழந்தமிழ் இலக்கியத்தில் ஒரு வெண்பா சொல்லுங்கள். மொழி தயிர் பிசைந்த காந்தள் மெல்விரல். இந்த வெண்பாவின் உரை நடைமுறை என்ன? பொருள் புணர்ந்த நகைமொழி. அந்த சீரியாது? காந்தள் மெல்விரல். எவ்வாறு பொருள் புணர்ந்தது? காந்தள் என்பதன் பொருள் மென்மையான மலர் போன்ற தலைவியின் விரல்கள் அச்சூழலில் உள்ள காந்தள் மலர் போல மென்மையாக உள்ளனவா? புரிகிறது. சங்ககால பழந்தமிழ் இலக்கியங்களில் உரை நடைமுறை உள்ளது. நவீன இலக்கியமான கவிதை வரி என்று சொல்லுங்கள். சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ. இந்த கவிதையில் உரை நடைமுறை உள்ளதா? ஆம். அந்த முறையாது? பாட்டி நின்று எழுந்து கிளவி. நவீன காலத்தில் தமிழ் மொழியுடன் ஆங்கில மொழியின் வருகையும் இணைந்துள்ளது. ஆங்கில மொழி சொற்களின் வருகை நிகழ்ந்துள்ளது. ஆங்கில கவிதை I love your heart, I like your smile, I think you love me. I love your heart, I love your smile, I think you love me. I love your heart, I love your smile, I think you love me. I love your heart, I love your smile, I think you love me. ஆங்கில மொழி சொற்களின் வருகையின் பின்னர் தமிழ் மொழி கவிதை. காதலடி நீ எனக்கு, காந்தமடி நான் உனக்கு. இந்த கவிதையின் உரை நடைமுறை என்ன? பொருள் புணரா பொய்யாமொழி. வாழ்க உப்புகள், வாழ்க உப்புகள், வாழிய வாழியவே. வான்மிஞ்சும் உப்புகள், வாழிய வாழியவே.